இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷக்காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது. எக்கச்சக்கமான ஆன்டிபயோட்டிக்ஸ் போடுறோம், டேப்லெட்ஸ் இன்றைக்கி ஃபீவர் டேப்லெட்ஸ் போடுறோம், என்னென்னவோ போட்டாலும் நம்மளுக்கு வந்து கம்மியாக ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? சித்த மருத்துவத்தில் ஒரு பேர் போன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை கண்ட மருந்து மகா சுதர்சன சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி மூச்சு வாங்கிறதுக்கு வந்து என்ன மருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்கச்சக்கமான டேப்லெட்ஸ் வாங்கி சாப்பிட்றோம். ஒன்றும் இல்லை, ஆடாத்தோட மணப்பாகு. டிபி பேஷண்ட்ஸு அட்டாக் ஆகியிருந்தாங்க இந்த இன்ஃபெக்ஷனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிலவேம்பு கஷாயம் நீங்கள் குடிக்கிறதுனா கூட அதை நீங்கள் வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் சுகந்தன் பேசுகிறேன். இன்றைய நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன கேட்டிங்கன்னா, சீசனல் சேஞ்சஸ். இதில் வந்து நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷக்காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது. எக்கச்சக்கமான ஆன்டிபயோட்டிக்ஸ் போடுறோம், டேப்லெட்ஸ் இன்றைக்கி ஃபீவர் டேப்லெட்ஸ் போடுறோம், என்னென்னவோ போட்டாலும் நம்மளுக்கு வந்து கம்மியாக ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? இன்றைக்கி ஆயுர்வேத மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் ஒரு பேர் போன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு கை கண்ட மருந்து மகா சுதர்சன சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சுதர்சன சூர்ணத்தில் எல்லா வகையான விஷயங்களுமே இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 120 mg எடுத்துக்கிட்டு தேனில் குழைத்து சாப்பிட்டோமானால் அந்த வைரல் லோடுன்னு சொல்லக்கூடிய அந்த வைரல் சம்மந்தமான விஷயங்களும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து மூச்சு வாங்குது. இன்றைக்கி மூச்சு வாங்கிறதுக்கு வந்து என்ன மருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்கச்சக்கமான டேப்லெட்ஸ் வாங்கி சாப்பிட்றோம். ஒன்றும் இல்லை, ஆடாத்தோட மணப்பாகு. ஆடாத்தோட மணப்பாகு கிடச்சதுன்னா அந்த ஆடாத்தோட மணப்பாகு சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கே அந்த ஆடாத்தோட கொடுக்கலாம், பெரியவங்களும் அந்த ஆடாத்தோடையே சாப்பிட்லாம். என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆடாத்தோட தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டே வர்றதுனால அந்த உங்கள் நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த சளி மிகவும் எளிதில் கரைந்து, அது மட்டும் அல்லாமல் இது இந்த டிபி பேஷண்ட்ஸு அட்டாக் ஆகியிருந்தாங்க இந்த இன்ஃபெக்ஷனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆடாத்தோடையும் இந்த இம்புரால் லேகியமும் இல்லை இம்புரால் டேப்லெட்டுன்னு சொல்லுவாங்க, மாத்திரை, இம்புரால் மாத்திரை, இந்த 2 விஷயமும் அவங்க சாப்பிட்றப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் உண்டு செய்து அந்த கோழையும் அகற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடாத்தோடைக்கும் இம்புராலுக்கும் உண்டு. மிக எளிதில் நான் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களே நான் எதனா செஞ்சு சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னெல்லாம் சாப்பிட்லாம்? இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி நிறைய பேர் இந்த கற்பூரவள்ளியை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது அந்த உஷ்ணத்தை வந்து அதிகமாக்கி விட்டுரும். நாம் வந்து சேர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடர் இருமலுக்கு அதிமதுரம் சிறிதளவு, வெற்றிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோ 2 மிளகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓமம் சிறிதளவு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2லேருந்து 3 துளசி. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம போட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கன்னா, டீ டிகாஷன் நம்ம எப்படி வைப்போமோ அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதை எடுத்து அதனுடன் சிறிது தேனை சேர்த்து நாம் சாப்பிட்டோமானால் இந்த வறட்டு இருமலுக்கு ஒரு நல்ல ஒரு, அது கூட சிறிதளவு ஒன்றோ 2 ஒரு கிராமும் சேர்த்துக்கொள்ளலாம். இதை நம்ம சாப்பிட்டோமானால் நம்ம இந்த வறட்டு இருமலிலேருந்து நம்ம மீளக்கூடிய ஒரு மிக எளிதில் வெளியே வரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவங்களுக்கு இந்த நல்லெண்ணெய் கொப்பளித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து செய்யணும். ஏன்னா இந்த த்ரோட்டில் இருக்கக்கூடிய சளி இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த சளியானது வெளியில் வராது இல்லையா? அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நல்லெண்ணெய் வாய்க்கொப்பளித்தல் அது செய்யும்பொழுது அப்போ என்ன ஆகும், கண்டூஷம்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்தில். அப்போ அது செய்யும்பொழுது அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த த்ரோட்டில் இருக்கக்கூடிய சளியானது மிக எளிதில் வெளில வந்துடும். அப்போ அவங்களுக்கு அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராது. அப்போ அதனால் அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனால் ஃபீவர் வராது. அதே மாதிரி நம்ம பெரியவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து எனக்கு மூக்கடைப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாங்கள் கொரோனாலேயே பயன்படுத்தினோம். இது வந்து முக்காலத்தில் அணுத்தைலம் ததோநசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அணுத்தைலம் வந்து டெய்லியும் போடணும் அப்படின்னு கேட்டிங்க. இன்றைக்கி வந்து நிறைய கடைகளில் வந்து இந்த அணுத்தைலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேசல் ட்ராப்ஸ் விற்குது, ஓகேங்களா? அதை காலை நேரத்தில் தான் போடணும். அது காலையில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு நம்ம நேசலில் ஒரு ட்ராப் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த சளி இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த
சளியானது, இந்த மூக்கடைப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அந்த சளியானது வெளியில் வந்துடும். அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மூக்கடைப்பு தீர்ந்து போய்விடும். அது மட்டும் அல்லாமல் இப்போது இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் சேஞ்சஸில் நம்ம எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறிதளவு ஓமமும் சிறிதளவு சீரகமும் சேர்த்து ஒரு வெந்நீர் வைத்து குடிக்கலாம். ஏன்னா ஓமத்தை வைத்து தான் அந்த மலேரியா காய்ச்சலை வந்து விரட்டியதாக ஒரு கூற்றே இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு ஓமத்தை நாம் கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். இன்றைக்கி அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய கஷாயங்கள், நம்ம வந்து நிறைய கஷாயங்களை பற்றி பேசுகிறோம், நிறைய கஷாயங்களை பற்றி சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நிறைய கஷாயங்களை வந்து மக்கள் எப்படி குடிக்கிறதுனே தெரியாமல் அதை நிறைய குடிச்சிடுறாங்க. ஒரு நிலவேம்பு கஷாயம் நீங்கள் குடிக்கிறதுனா கூட அதை நீங்கள் வாரத்தில் 3 முறை மட்டுமே குடித்தல் வேண்டும். அதை வந்து காலை மாலை ஒரு 100 ml இல்லாமல் ஒரு 80 mlலேருந்து ஒரு 100 ml மிகாமல் குடிக்கலாம். பாரங்கியாதி கஷாயம் குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட நிலவேம்பு கஷாயம் வந்து ஒரு பேராற்றல் தரக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. வைரல் கண்டென்ட் சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாக அமைகிறது. அது மட்டும் அல்லாமல் நாம் வந்து இந்த நெல்லிக்காய் பயன்படுத்துகிறதே கிடையாது. அந்த நெல்லிக்காயை வந்து நம்ம அளவுக்கு அதிகமான பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அளவுக்கு அதிகமான கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த நெல்லிக்காயில் இருக்குது. இது வந்து இந்த ஜுரம் டைமில் சாப்பிட்லான்னா வேண்டாம். இதை நீங்கள் மற்ற காலங்களில் இதை உண்டு வந்தே ஆனால் இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அளவுக்கு அதிகமான உங்களுக்கு தரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம செஞ்சு வந்தாலுமே போதுமானது. நம்மளுக்கு வந்து என்ன பார்த்திங்கன்னா, இந்த சளி சம்பந்தமான விஷயங்களும், இந்த வறட்டு இருமல் சம்பந்தமான விஷயங்களும், இந்த ஜுரம் விஷஜுரத்திலிருந்தும் நாம் மிகவும் வெளியே வந்துடலாம். அது மட்டும் அல்லாமல் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி டெங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு பிளேட்லெட்ஸ்லாம் கம்மியாயிட்டு அது எப்படி சரி செய்யறதே தெரியாமல் ரொம்ப இதுவாக கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பப்பாளி இலையை எடுத்து வந்து நல்லா சுத்தம் செய்து அதனை சிறிதளவு கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கொதி வைத்து அதனை வந்து எடுத்து ஆற வைத்து பிறகு அதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தேனை சேர்த்து தந்தோமானால் ஒரு 3 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிளேட்லெட் கவுண்ட்ஸ் ரொம்ப நல்லா ஏறிடும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சு வந்தோமானால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய சின்ன சின்ன அந்த ஜுரம் சளி சம்மந்தமான நோய்கள் நம்ம வெளியில் வந்துடலாம். நன்றி, வணக்கம்.